ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பல்லடத்தில் சண்டே நாளில் பார்த்தா நிறைய காய்கறிகள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் சரியான கூட்டமாக இருக்கும். ரோட் சைடில் பார்த்தா பெரிய ஒரு நேந்திரக்காய் தார் வச்சுருந்தாங்க. எப்போவுமே பச்சை நேந்திரக்காய் இங்கே கிடைக்காது. பழுத்த பழம் வேணால் நிறைய இருக்கும். பச்சைக்காய் கிடைக்கிறது ரொம்ப ரேர். எங்கள் ஊர் கேரளாவில் பச்சை நேந்திரக்காய் ரொம்ப ஃபேமஸ். எல்லாத்துக்குமே எடுப்போம். பொரியல், அவியல், காளான், கூட்டு அந்த மாதிரி எல்லாத்துக்குமே போடுவோம். மோர் குழம்புக்கு எல்லாமே போடுவோம். செம்ம சூப்பராக இருக்கும். மோர் குழம்புக்கு இந்த நேந்திரங்காய் போட்டு நேந்திரங்காய் சேனையும் போட்டு வச்சோம்னா செம்ம டேஸ்ட்டு தான். சரி சிப்ஸு போடலாம் கொஞ்சம் வாங்கி அப்படின்னு சொல்லி நான் 1.5 கிலோ 100 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்து காலையில் எழுந்திரிச்சு இன்றைக்கி சிப்ஸ் போடுற வேலை தான். நல்லா லேசாக ஒன்று போல் கட் பண்ணி நல்லா சன்ஃப்ளவர் ஆயிலில் தான் வறுத்து. எங்கள் ஊரில் தேங்காய் எண்ணெயில் பொரிப்பாங்க. தேங்காய் எண்ணெயில் வறுத்தோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இப்போ தேங்காய் எண்ணெய்க்கு எக்கச்சக்கமான ரேட்டு, அதனால நான் சன்ஃப்ளவர் ஆயிலே பொரித்து எடுத்துகிட்டு கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் உப்பு கலக்கி மிக்ஸ் பண்ணி நேந்திரங்காய் சிப்ஸு ஒன்று திருப்பி போட்டதுக்கப்புறம் லைட்டாக அதை நம்ம தொளிச்சு விடணும். அப்போ தான் அதில் காயில் சிப்ஸில் உப்பு பிடிக்கும். அப்புறம் மறுபடியும் ஒரு தடவை திருப்பி போட்ட உடனே நல்லா முருகலானதுக்கப்புறம் சிப்ஸ் எடுத்துடலாம். எங்கள் அம்மா வீட்டில் எப்போவுமே சிப்ஸ் செய்வாங்க. ஓணமாச்சுன்னா நேந்திரக்காய் வறுவல் சிப்ஸு என்னன்னாலும் செஞ்சுருப்போம். தோட்டத்தில் வாழைத்தார் இருக்கும். எப்போவுமே நேந்திரக்காய் அப்பா கொண்டு வருவாங்க. நாங்கள் காயெல்லாம் வாங்கவே மாட்டோம். அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக சிப்ஸ் சாப்பிட்டு எனக்கு கடையில் வாங்குகிற சிப்ஸ் எல்லாம் அவ்வளோக்கா இன்ட்ரெஸ்ட் இல்லை. நம்ம வீட்டில் போடும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த ஃப்ளேவரே ஒரு தனி டேஸ்ட்டு தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.